புதினா, துளசி, கற்பூரவள்ளி இலைங்க, மிளகுத்தூள், தண்ணி, இது எல்லாமே போட்டு தண்ணியில் கொதிக்க வைக்க போகிறேன். 3 பேருக்கு தகுந்த மாதிரி வைக்க போகிறேன். இதை பாருங்கள், 3 பேருக்கு தண்ணி. இப்போ துளசியை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு புதினாவை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கற்பூர இலை 3 பேருக்கு ஒரு 6 இலையை ஒவ்வொன்றா கிள்ளிக்கணும். 3 நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. நல்லா இப்படி கலந்து விட்டிங்கன்னா அந்த சாரெல்லாம் நல்லா இறங்க. தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள், பச்சையாக இறங்கி இருக்குது தண்ணி, தெரியுதுங்களா? மஞ்சத்தூள் போட்டு ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்புறமா ஃபில்ட்ரு பண்ணிடலாம். பாருங்கள், ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. பெப்பர் தூள் பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. குடிக்க வேண்டியதுதான். குடித்தா சளியெல்லாம் போயிடும். செய்து பாருங்கள் நீங்கள்.